அனைவருக்கும் வணக்கம். இது நம் வள்ளலார் வேலைவாய்ப்பு சேவை இயக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கம்பெனி நேம் SSSH எக்யூப்மெண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தோன்னா சென்னை பூந்தமல்லியில் லொக்கேட் ஆயிருக்கு. இவங்க ஹுண்டாய் அண்ட் ஏஸ் அந்த கம்பெனியோடைய கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்ஸ் டீலராக இருக்காங்க. இது டைரெக்டாக ஹெச்ஆரே நமக்கு கொடுத்த ரெக்ரூட்மெண்ட்ஸ். அதனால் நீங்கள் யாருக்கும் எந்த இடத்துலையும் ₹1 கூட பே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்போ ஜாபோடைய க்ரைட்டீரியாக்குள்ளே போகலாம். ஜாபோட டெசிக்னேஷன் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் இன்ஜினியர்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன வேணும்னா பாலிடெக்னிக், டிப்ளமோ, யூஜி, பிஜி, இன்ஜினியரிங் கேண்டிடேட்ஸ் கூட அப்ளை பண்ணலாம் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா. இதுக்கு மினிமம் ஏஜ் 18லேருந்து 45 வரையும் சொல்லியிருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 10 இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் 0, மேக்ஸிமமாக எவ்வளோ இருக்கணும்னா 12 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா 15,000 சொல்லியிருக்காங்க. அதுவும் சிடிசி. எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்ஸ்க்கு அந்த இன்டர்வியூவில் அவங்க எப்படி எஃபெக்டிவாக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அதுக்கு பொறுத்து அவங்களோட ப்ரீவியஸ் சேலரி பேக்கேஜை பொறுத்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுக்கு சேலரி அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இது பேஸ்ட் ஆன் எக்ஸ்பீரியன்ஸும் அண்ட் இன்டர்வியூ பெர்ஃபார்மன்ஸ் பொறுத்து அவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்ஸ்க்கு சேலரி ஃபிக்ஸ் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்கக்கிட்ட இஎஸ்ஐ, பிஎஃப், போனஸ் அப்படின்ற ஒரு பெனிஃபிஷரியும் இருக்குது அவங்கக்கிட்ட. இதுக்கு என்னென்ன ரெக்குயர்மெண்ட் ஸ்கில்ஸ் வேணும்னு நம்ம பார்த்தோன்னா சேல்ஸ் நாலேஜ் இருக்கணும், கஸ்டமரை ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருக்கணும், கஸ்டமரை கன்வின்ஸ் பண்ணி இந்த ப்ராடக்ட் எப்படி வாங்க வைக்கணும் அப்படின்ற நாலேஜும் நம்மக்கிட்ட இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வெறும் மேல் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், ஃபீமேல் அப்ளை பண்ணக்கூடாது. இது எந்தெந்த லொக்கேஷனில் இப்போ ஜாப் ஓப்பனிங் போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், தர்மபுரி, கரூர், கிருஷ்ணகிரி, சேலம், திருச்சி, திருப்பூர், திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம் இந்த லொக்கேஷன்லலாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த இயர் ஆஃப் பாசிங் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அப்ளை பண்ணலான்னா 2019, 2020, 2021, 2022, 2023, 2024 இந்த இயர் பாஸ்ட் அவுட்லாம் அப்ளை பண்ணான்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் உங்களுக்கு ஓகே சூட்டபிளாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த ஹெச்ஆருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஹெச்ஆரோடைய கான்டாக்ட் நம்பர் அண்ட் மெயில் ஐடி இருக்கும். அந்த ஹெச்ஆருக்கு கால் பண்ணி இன்டர்வியூக்கு ஷெட்யூல் பண்ணிவிட்டு இன்டர்வியூக்கு போயிட்டு வேலையோடு திரும்பி வாங்க. இந்த வேலைக்கு நீங்கள் யார்கிட்டையும் எங்கேயும் ₹1 கூட அப்ளை பண்ண தேவையில்லை. நன்றி, வணக்கம்.